கலைஞர்கள் அப்படின்னோடனே அவங்க சினிமா பார்ப்பாங்க, சேட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் சொல்லுவோம். இன்றைக்கு அவர்களை பார்த்த உடனே பின்னாடி அந்த ஸ்க்ரீனில் அவங்க என்னென்ன செயல்பாடுகள் செய்கிறாங்கன்னு பார்த்த உடனே ரொம்ப பெரிய மகிழ்வாக இருந்தது. மதுரையிலேருந்து என்னை அழைச்சி இந்த நல்ல விருதை கொடுத்துருக்குறாங்க. நான் ரொம்ப தெற்கு பகுதி மக்கள் சார்பாக நான் இதை பெற்றுக்கொள்கிறேன். மழை துளி அப்படின்னு சொன்னாலே அது அமிழ்தம் அப்படிம்பாங்க. திருவள்ளுவர் சொல்வார், அதை ஒரு வார்த்தை தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த அதுதாங்க நம்ம இங்கே வந்து இப்போ தான் சொல்கிறாங்க, எந்த ஏரியாவில் மதுரையில் இருக்கேன்னு கேட்டால் எல்லாமே ஏரி தானே அப்படிங்கிறாங்களாம். ஆனால் இப்போ அப்படி சூழலாக இருக்குது. அதனால் அந்த மழை துளிக்கு வந்து என்ன பெரிய சிறப்புன்னு கேட்டால், அது எங்கே விழுந்தாலும் அதில் ஒரு பயன் இருக்கும். கடலில் விழுந்தால் முத்தும்போம், அதே போல் மண்ணில் விழுந்தால் அது வந்து ஒரு தானியமாக வரும். இங்கே ஐயா சுவாமிநாதன் இருக்காங்க தெரியும். அதனால் அது வந்து உயிர். ஒரு நாளைக்கு மழை பெஞ்ச பிறகு ஒரு 2 நாள் கழிச்சு நீங்கள் கிராமத்தில் போனீங்கன்னா 1000 இதுகள் வந்து அதில் பூத்து குழுங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படியே ஒரு பச்சை வந்திருக்கும், நிறைய உயிரினங்கள் வெளியில் வரும். அப்போ அது வந்து அமிழ்தம் அப்படிம்பாங்க. வானின்று வழங்கி வருதலால் அப்படின்னு அதுக்கு அமிழ்தம்னு சொல்லுவாங்க. அத்தகைய பெருமை மிகுந்த அந்த மழை துளிங்கிற பேரை வச்சு இன்றைக்கு மிகச்சிறப்பாக நடத்துகிறார்கள். மாற்றம் தேடி நிச்சயமாக இந்த மாற்றம் எங்களுக்குள்ளும் இருக்கும். நாங்கள் உங்களோடு கைகோர்த்துக் கொள்கிறோம். உங்கள் பெருமை எங்களுக்கு சார்க்கும். நன்றி, வணக்கம். I consider this as a great privilege and honor given to me, receiving an award from the legend Dr.M.S.Swaminathan sir in the presence of another legend, Dr.Balamuralikrishna sir. I take this opportunity to thank the Raindrops and also congratulate these youngsters for organizing such a wonderful initiatives, and I am with them for all their initiatives. And this time I would like to recall my association with Dr. Balamuralikrishna. When I started our Ayurvedic venture in Chennai near Adayar, the first center was inaugurated by Balamuralikrishna sir. So it's a pleasure to receive this award in his presence. I will never forget this evening in my lifetime. Thank you. It's really a pleasure and an honor to be here. Ability Foundation works for people with and without disabilities. In our eyes, everyone is normal because no one is abnormal. Everyone is ordinary. Nobody is special. Just ordinary human beings with a heart in the same place, like every one of us. That's what we are trying to tell the general public. Raindrops has been doing fabulous work towards social work. I must say, normally, when you say the word raindrops, it brings in our eyes beautiful, cool skies, and lovely rains falling pitter-patter on the ground. But I'm afraid this year, the vision of raindrops scares us a little because of all the flood havoc that Chennai has seen. But in that, raindrops has also played a pivotal role, and that is fabulous. Well, I don't know what else to say. Every one of you here is a social activist, joining hands with us, walking hand in hand, working shoulder to shoulder to bring about a wonderful society. People are, by and large, are very, very good. There is no politics down there. Thank you very much. அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நம்ம இந்த நிகழ்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லெஜண்ட்ஸ்லாம் இருந்திருக்காங்க. பத்மபூஷன், பத்மஸ்ரீ, பேராசிரியர். இதுக்குள்ள நான் நிற்கும் போது நான் தான் உண்மையிலே பாலமுரளி போல இருக்கேன். சேவாலயா நிறுவனத்தின் சார்பாக 27 ஆண்டுகளில் செங்கல் சூளையில் மாடல் லேபர்ஸாக இருந்தவங்க, அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் மாடல் லேபராக இருந்த குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைகள்லாம் வீட்டெடுத்து இன்றைக்கு அவங்களாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக, பேங்க் மேனேஜர்ஸாக, இந்த மாதிரி பல பெரிய பதவிகளுக்கெல்லாம் போயிருக்காங்க. மாற்றம் தேடி போட்டிருக்கீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாற்றத்துக்கான ஒரே வழி எஜுகேஷன் தான். ஒரு சரியான கல்வியை நம்ம வந்து யாருக்கெல்லாம் கல்வி கிடைக்கலையோ அவங்களுக்கு கொடுத்துருவோம்னு சொன்னால் நிச்சயமாக மாற்றம் உண்டாகும்.
இந்த சமுதாயம் நிச்சயமாக முன்னேறும். அந்த வகையில் அதே பணியில் இருக்கக்கூடிய ரெயின்ட்ராப்ஸ் இந்த நிறுவனம் மூலமாக சேவாலய குழந்தைகளை வருடம் அவர் ஒரு ஒன் டே அவுட்டிங் மாதிரி கூப்பிட்டு போய் வரோம். பசங்க ரொம்ப சொல்லுவாங்க, அதை பற்றி ரொம்ப பிரமாதமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்லி. ஏன்னா இந்த மாதிரி ஆர்ஃபனேஜ் ஹோம்ஸ் இருக்கிற குழந்தைகள்லாம் வெளியே போகிற ஆப்ஷன் ரொம்ப கம்மியாக போகுது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு சான்ஸ் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை மகிழ்வித்திருக்கிற ஒரு நிறுவனம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் எங்களையும் அழைத்து பெருமைப்படுத்துவதற்கு உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். குருஜி அவர் என்னைக்கும் பாலமுரளிஜி தான். என்னோட சிறிய வயசுலேருந்து எனக்கு அவர் தெரியும். என்னை விட வயதிலும் அனுபவத்திலும் இசை ஞானத்தில் ஒரு சிகரம். அவருடைய பெரிய ரசிகை நான். எப்பொழுது அவர் பாட்டை கேட்டாலும் நான் மெய் மறந்து போய்விடுவேன். அப்படி ஒரு கற்பனை வளம், ஞானம், குரல் இனிமை, பாடும் திறமை, எல்லாவற்றையும் விட எல்லோரிடமும் பழகும் முறை. He just doesn't have an iota of ego. ஒன்றும் அழட்டிக்கவே மாட்டார். அவர் எல்லாரோடையும் ரொம்ப நல்லா பழகுவார். என் கையால் அவருக்கு இன்னைக்கு கொடுத்தது நான் அவரோட ரொம்ப சிறியவோம். அனுபவத்துலேயும் சரி, இதுலேயும் இசையிலையும் சரி, ஞானத்துலேயும் சரி. ஆனாலும் அவருக்கு எனக்கு என் கையால் கொடுக்கணும். ரெயின்ட்ராப்ஸ் அவங்க கேட்டுட்ட உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நாளை எதிர்பார்த்து நான் இங்கே வந்தேன். அவருடைய மிகப்பெரிய ரசிகை. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த ரெயின்ட்ராப்ஸுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் என்னுடைய சகோதரர்கள், அன்பு சகோதரர்கள், எந்த காசுக்கு இருந்தாலும் நான் உங்களோட என்னைக்கும் துணை நிற்பேன். I think it's a unique sort of function. It's not a normal function. The organization, the Raindrops, is a unique organization, and young people have come together and shown what can be done through a coalition of the concerned. They call them the coalition of the concerned with our environment, concerned with the well-being, concerned with the long-term future of the city. And I think next year's calendar talks about change. I think the first change we require is our attitude towards our own city. The recent floods have shown how if we will treat nature will not be kind to us. So may I congratulate the people, and also I am very happy with the proceeds of the calendar will go to such good causes. I don't know of any better cause than the Ability Foundation, as well as the recent problems faced by many of our fellow citizens. Thank you, congratulations, and keep up the great work you have done. Really privileged to be associated. I am very sorry I have to leave now, but otherwise wonderful occasion, wonderful organization. Thank you. என்ன பேசணுங்கிறதே தெரியல. அவ்வளோ எல்லாம் மறந்து போய் உட்காந்துருக்கிறான். வேறே உலகத்தில் இருக்கேன். வந்துள்ள எல்லா நண்பர்களும் என் மேலே ரொம்ப அன்பு கௌரவமும் வச்சுட்டு இருக்கார். நான் ஒரு 84 இயர்ஸாக பாடிட்டு இருக்கேன். பல இடத்துல நிறைய கச்சேரி பண்ணியிருக்கேன். இனிமேல் என் லைஃப் ப்ரமோஷன் ஆஃப் ஆர்ட், ப்ரமோஷன் ஆஃப் மியூசிக், ப்ரமோஷன் ஆஃப் ஆர்டிஸ்ட். அதுக்காக நான் இனிமேல் முயற்சி பண்ண போகிறேன். I am so happy to meet all of you, so happy to be with all of you here today. Thank you.